ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அண்ணாச்சி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குத்துங்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். வாங்க வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டிலேருந்து இது ஒரு 15 கிலோமீட்ரு. இப்போ வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். நான் இப்போ அங்கேருந்து வீட்டிலேருந்து வந்தாச்சு. ரோட்டு மேலேயே தான் இருக்குது.
சூப்பராக தண்ணி விழுகுது. இது மூணாறுலேருந்து ராஜாக்காடு போகிற வழியில் இருக்குது. இப்படியும் போகலாம், இல்லைன்னா அடிமாலி போகிற வழியிலேருந்து ரைட்டில் கட் ஆகும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. செமையாக இருக்குது. அப்படியே அருவியை பார்த்தாச்சு. செம்மையாக இருக்குது அருவி. நல்லா சாரல் இங்கே வர வருது. சூப்பராக இருக்குது ஏரியா. அப்படியே பக்கத்தில் ஒரு பாறையில் உட்காந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு. நல்லா மழை வர்ற மாதிரி இருக்குது. நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து 15 கிலோமீட்டர் தான் இந்த இடம். செமையாக இருக்குது. ஆனால் ஆட்கள் வந்து போகிறதுக்கு நல்ல வழியெல்லாம் கிடையாது. சும்மா காட்டு வழி தான். ஒரு ரோட்டில் இருந்து ஒரு 100-200 மீட்ரு வந்தால் உள்ளே வந்துடலாம். அவ்வளோதான். செமையாக இருக்குது. எங்கே தண்ணியை பார்த்தாலும் இறங்கக்கூடாது, குளிக்கக்கூடாது. அதை மட்டும்தான் பார்த்து ரசிக்கலாம். அவ்வளோதான். எங்கே தண்ணியை பார்த்தாலும் நம்ம தவிர்றோம். பின்னாடி நிறைய பேருக்கு ப்ராப்ளம் ஆகிடுது.